ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அக்ரு சேனலில் வெள்ளை சோளமும் அரிசியும் மிக்ஸ் பண்ணி உளுந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அது சூப்பராக இருக்கும், நைஸாக வரும். வாங்க அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துருவோம். சோள தோசைக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். 1 கிளாஸு வெள்ளை சோளம், 1 கிளாஸு ரேஷன் அரிசி, மெஷர்மெண்ட் கப்பில் 1 கப்பு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூனு சின்ன அரை ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் அரை ஸ்பூனு வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். மெஷர்மெண்ட் கப்பு சின்ன கப்பில் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு 3 மணி நேரம் ஊற வச்சிடலாம். எல்லாத்தையும் நம்ம நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா 2-3 டைம் நல்லா கையில் பிசைஞ்சு கழுவி இதை ஊற வைக்கணும். ஒரு டைம் முடி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துட்டா அரிசியில் இருக்கிற ஸ்மெல்லு, இருக்கிற குப்பை எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் தண்ணி ஃபுல்லாக வச்சு ஊற வச்சிடலாம். 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும், மூடி வச்சிடலாம். மூணு மணி நேரம் ஆயிடுச்சு ஊற வச்சது. நல்லா ஊறிடுச்சு. இதை அரைச்சி எடுத்துடலாம். மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருவோம். மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டோம். உப்பும் போட்டுருவோம். உப்பு போட்டு ஒரு ஓட்டு ஒட்டிடலாம். நல்லா அரைஞ்சிருச்சு. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை, நல்லா அரைஞ்சிருச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி மிக்ஸி ஜார் கழுவி அந்த தண்ணியை ஊற்றி மூடி வச்சிடலாம். மாவு அரைச்சி வச்சிட்டோம். மூடி வச்சிடலாம். 3 மணி நேரம் கழிஞ்சு பார்க்கலாம். மாவு பொங்கி வரட்டும். வெள்ளை சோள மாவு நம்ம அரைச்சி 4 மணி நேரம் ஆயிடுச்சு. அது எப்படி பொங்கியிருக்குன்னு பார்க்கலாங்க. மாவு நல்லா பொங்கியிருக்கு. 3 மணி நேரம் கழிஞ்சு பார்த்தோம், பொங்கலை கூலிங்காக இருக்கிறதுனால. அதனால் 1 மணி நேரம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டேன். இனி தோசை ஊற்றலாம். தோசைக்கல் வச்சு தோசைக்கல் காஞ்சிருச்சு. தோசை ஊற்றிடுவோம். நல்லா நைஸாக வரும், முருகலாக. தோசை முருகலாக வந்துருச்சு. சூப்பராக இருக்குது தோசை. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. தேங்க்யூ.